வெல்கம் டு டிஎன்பிசி விட்ரிச்சியம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஆல்ரெடி போன டெஸ்ட் ஷெடியூல் போட்டோம். அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. சாரி, வீடியோ லேட்டாக போகிறதுக்கு ரொம்ப சாரி. இனிமேல் போகிற டெஸ்ட் ஷெடியூல் கண்டிப்பாக டெய்லி எந்த விதமான காரணமும் இல்லாமல் டெய்லி அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ ஆல்ரெடி டெஸ்ட்டு முடிஞ்சு போச்சு. ஃப்ரைடே வரைக்கும் போட்டிருந்தோம். ஆக்சுவலாக 9th தமிழ் 6th தமிழ் சேர்த்து. ஸோ அதுக்கான வீடியோ தான். 9th தமிழ் 6th தமிழ் தனித்தனியாக போகிறதுக்கு பதிலாக ரெண்டும் கம்பைன் பண்ணி படித்தா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அதனால தான் இன்றைக்கி ஒரு 50 கொஸ்டின்ஸ், நாளைக்கு ஒரு 50 கொஸ்டின்ஸ் சேர்த்து ஒரு 2 வீடியோவாக போடுறேன். ஸோ ஆல்ரெடி நீங்கள் 9th தமிழ் புது புக்கு, 6th தமிழ் நியூ புக் படிச்சிருந்தீங்கன்னா மட்டும் ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துகிட்டு இந்த கொஸ்டின் அட்டன் பண்ணுங்கள். இனிமேல் வீடியோ கரெக்டாக டெஸ்ட் ஷெடியூல் ஃபாலோ பண்ணுவோம். லேட்டாக போகிறதுக்கு ரொம்ப சாரி. இனிமேல் கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவோம். ஸோ இன்றைக்கான அந்த 9th ரெண்டுமே கம்பைன் டெஸ்ட்டு தான். 9th தமிழ் 6th தமிழ் நியூ புக்கு. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கொஸ்டின்னா, திராவிட மொழிகளின் மொத்த எண்ணிக்கை யாது? திராவிட மொழிகளோட மொத்த எண்ணிக்கை யாது? ஆப்ஷன் ஏ 30, ஆப்ஷன் பி 28, ஆப்ஷன் சி 20, ஆப்ஷன் டி 12. ஆக்சுவலாக நீங்கள் ஏபிசிடி போட்டு குழப்பிக்கலன்னா நான் சொல்கிற அந்த கீ, அதாவது ஆன்சர், அது மட்டும் எழுதி வச்சிட்டாலே போதும். ஏன்னா ஆன்சரில் ஆன்சர் மட்டும் தான் தருவேன். ஏபிசிடி போட்டு கூட குழப்பிக்கிட்டு இருக்க வேணாம். அது நீங்கள் லிசன் பண்ணுறப்போ ஆன்சர் மட்டும் லிசன் பண்ணி எழுதினாலே போதும். ஸோ திராவிட மொழிகளின் மொத்த எண்ணிக்கை யாது? ஆப்ஷன் ஏ 30, ஆப்ஷன் பி 28, ஆப்ஷன் சி 20, ஆப்ஷன் டி 12. ஸோ செகண்ட் கொஸ்டின், 11ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட பாரதம் எனும் இலக்கியம் எம்மொழியை சார்ந்தது? 11ஆம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட பாரதம் எனும் இலக்கியம் எம்மொழியை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ தமிழ், ஆப்ஷன் பி கன்னடம், ஆப்ஷன் சி தெலுங்கு, ஆப்ஷன் டி மலையாளம். தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம். ஸோ மூணாவது கொஸ்டின், சந்து இலக்கியம் மற்றும் வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் சிற்றிலக்கியம் எது? சந்து இலக்கியம் மற்றும் வாயில் இலக்கியம் என அழைக்கப்படும் சிற்றிலக்கியம் எது? ஆப்ஷன் ஏ தூது, ஆப்ஷன் பி குறவஞ்சி, ஆப்ஷன் சி உலா, டி கலம்பகம். தூது, குறவஞ்சி, உலா, கலம்பகம். ஸோ நாலாவது கொஸ்டின், பின் வருபவர்களுள் தமிழ்நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் என அறியப்பட்டவர் யார்? பின் வருபவர்களுள் பின் வருபவர்களுள் நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் என அறியப்பட்டவர் யார்? ஏ பண்டித ராமாபாய். ஏ பண்டித ராமாபாய். பி சாவித்திரிபாய் பூலே. பி சாவித்திரிபாய் பூலே. சி சாரதா அம்மையார். சி சாரதா அம்மையார். டி சோபியாஸ் கட்டர். சோபியாஸ் கட்டர், டி. ஸோ அதுக்கடுத்து ஐந்தாவது கேள்வி, தேசிய கவி பாரதியார் தன் எந்த அகவையில் கவிதை எழுதி பாரதி எனும் பட்டம் பெற்றார்? தேசிய கவி பாரதியார் தன் எந்த அகவையில் கவிதை எழுதி பாரதி எனும் பட்டம் பெற்றார்? ஆப்ஷன் ஏ 15, ஆப்ஷன் பி 10, ஆப்ஷன் சி 12, ஆப்ஷன் டி 11. தேசிய கவி பாரதியார் தன் எந்த அகவையில் கவிதை எழுதி பாரதி என்ற பட்டம் பெற்றார்? 15, 10, 12, 11. தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை எந்த ஆண்டு உருவாக்கியது? தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை எந்த ஆண்டு உருவாக்கியது? 2015, 2010, 2009, 2005. தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை எந்த ஆண்டு உருவாக்கியது? 2015, 2010, 2009, 2005. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கொஸ்டின். இது வரைக்கும் 6 கொஸ்டின் சொல்லியிருக்கேன். ஏழாவது கொஸ்டின், பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம் எவ்வாறு அழைக்கப்படும்? பல வகைக்கும், அதாவது எல்லா இதுக்குமே யூஸ் பண்ணுற நீர்த்தேக்கம் எவ்வாறு அழைக்கப்படும்? ஆப்ஷன் ஏ ஆழிக்கிணறு, பி இளஞ்சி. ஏ ஆழிக்கிணறு, பி இளஞ்சி, சி குண்டம், டி கூவல். பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். ஸோ எட்டாவது கொஸ்டின், நாள் வருமென்று விசனம் அடைந்ததனையோ? நாள் வருமென்று விசனம் அடைந்ததனையோ? இதில் எது மென்ஷன் பண்ணுது? ஏ மனம், பி மேல். இது என்ன மீனிங் தருது? நாள் வருமென்று
விசனம் அடைந்ததனையோ. என்ன மீனிங் தருது இந்த லைன் வந்து என்ன மீனிங் தருது? ஸோ ஏ வந்து மனம், நாள் வருமென்று விசனம் அடைந்ததனையோ. ஏ வந்து மனம், பி வந்து மேல், சி வந்து கவலை, டி வந்து எய்தி. நாள் வருமென்று விசனம் அடைந்ததனையோ. இது வந்து என்ன மீனிங் தருது? மனம், மேல், கவலை, எய்தி. ஸோ அதுக்கடுத்து 9வது கொஸ்டின். திருத்தொண்டர் திருவந்தாதி நூலின் ஆசிரியர். திருத்தொண்டர் திருவந்தாதி நூலின் ஆசிரியர் சுந்தரர், நம்பியாண்டார் நம்பி, சேக்கிலார், மாணிக்கவாசகர். சுந்தரர், நம்பியாண்டார் நம்பி, சேக்கிலார், மாணிக்கவாசகர். திருத்தொண்டர் திருவந்தாதி நூலோட ஆசிரியர். ஸோ 10வது கொஸ்டின். பின் வருவனவற்றுள் நீர்நிலைகளோடு தொடர்பு இல்லாதது எது? பின் வருவனவற்றுள் நீர்நிலைகளோடு தொடர்பு இல்லாதது எது? ஆப்ஷன் ஏ அகழி, பி கூவல், சி இளஞ்சி, டி புலரி. டி வந்து புலரி. நீர்நிலைகளோடு தொடர்பு இல்லாதது எது? 11வது கொஸ்டின். எருது விளையாடி மரணமுற்றவன் பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொருதார்கள் எம்மாவட்டத்தில் உள்ளது? எருது விளையாடி மரணமுற்றவன் பெயரால் எடுக்கப்பட்ட எருது பொருதார்கள் அந்த கல் வந்து எந்த மாவட்டத்தில் உள்ளது? சேலம் மாவட்டம், மதுரை, நீலகிரி, தஞ்சை. சேலம், மதுரை, நீலகிரி, தஞ்சை. ஸோ 12வது கொஸ்டின். அமைச்சர் படைத்தலைவர் அடங்கிய ஐம்பெருங்குழு எனும் அமைப்பில் இடம்பெறாதவர் யார்? அமைச்சர் படைத்தலைவர் அடங்கிய ஐம்பெருங்குழு எனும் அமைப்பில் இடம்பெறாதவர் யார்? சடங்கு செய்பவர். ஏ வந்து சடங்கு செய்பவர், பி வந்து தூதர். பி வந்து தூதர். ஆக்சுவலாக 2 பேர் சொல்லிடுச்சு. அமைச்சர் படைத்தலைவர் அடங்கிய ஐம்பெருங்குழு எனும் அமைப்பில் இடம்பெறாதவர் யார்? ஏ வந்து சடங்கு செய்பவர், பி வந்து தூதர், சி வந்து ஒற்றர், டி வந்து இவிலி மறவர். டி வந்து இவிலி மறவர். 13வது கொஸ்டின். பன்னாரும் கலைதரு பட்டிமண்டபம். பன்னாரும் கலைதெறி பட்டிமண்டபம். இவ்வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? பன்னாரும் கலைதெறி பட்டிமண்டபம் இவ்வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, கம்பராமாயணம், திருவாசகம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, கம்பராமாயணம், திருவாசகம். 14வது கொஸ்டின். ஐம்பெருங்குழு என்பேராயம். ஐம்பெருங்குழு என்பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் யாது? ஐம்பெருங்குழு என்பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் யாது? திசை சொற்கள், வட சொற்கள், உரிச்சொற்கள், தொகை சொற்கள். ஐம்பெருங்குழு என்பேராயம் அப்படிங்கிற சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் யாது? ஏ வந்து திசை சொற்கள், பி வந்து வட சொற்கள், சி வந்து உரிச்சொற்கள், டி வந்து தொகை சொற்கள். ஸோ 15வது கொஸ்டின். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்பட்டுள்ளன. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? வினா தொடர், செய்தி தொடர், கட்டளை தொடர், உணர்ச்சி தொடர். வினா தொடர், செய்தி தொடர், கட்டளை தொடர், உணர்ச்சி தொடர். 16வது கொஸ்டின். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் எவ்வகை அணி பயின்று வந்துள்ளது? குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இதில் வந்து என்ன அணி பயின்று வந்துள்ளது? ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணி. சொல் பின்வரு நிலையணி. சொல் பின்வரு நிலையணி. சொற்பொருள் பின்வரு நிலையணி. சொற்பொருள் பின்வரு நிலையணி. பொருள் பின்வரு நிலையணி. பொருள் பின்வரு நிலையணி. ஸோ அதுக்கடுத்து 17வது கொஸ்டின். ஆக்சுவலாக வந்து அதுக்கடுத்து 17வது கொஸ்டின். 10 பாட்டு நூல்களுள் ஒன்றான மாங்குடி மருதனார் இயற்றிய மதுரை காஞ்சியில் உள்ள 782 பாடலடிகளில் மதுரையை பற்றி மட்டும் சிறப்பித்து கூறும் பாடலடிகள். அதாவது மாங்குடி மருதனார் எழுதிய மதுரை காஞ்சி. அந்த மதுரை காஞ்சியில் மொத்தம் வந்து 782 அடிகள். அந்த 782 அடிகளில் மதுரையை பற்றி மட்டும் சிறப்பித்து கூறும் பாடலடிகள் எத்தனை? மதுரையை பற்றி மட்டும் சிறப்பித்து கூறும் பாடலடிகள் எத்தனை? ஏ வந்து 354, பி வந்து 654, சி வந்து 524,
டி வந்து 432. டி வந்து 432. ஸோ அதுக்கடுத்து 18வது கொஸ்டின். அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். இஃது எவ்வகை ஆகுபெயர்? அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். இது வந்து எவ்வகை ஆகுபெயர்? ஏ கருவியாகுபெயர், பி பொருளாகுபெயர், சி காரியவாகுபெயர், டி கருத்தாவாகுபெயர். அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன். இது எவ்வகை ஆகுபெயர்? ஏ வந்து கருவியாகுபெயர், பி வந்து பொருளாகுபெயர், சி காரியவாகுபெயர், டி கருத்தவாகுபெயர். 19வது கொஸ்டின். தொல்காப்பியர் ஆகுபெயரை எத்தனை வகைகளாக வகைப்படுத்தியுள்ளார்? தொல்காப்பியர் ஆகுபெயரை எத்தனை வகைகளாக வகைப்படுத்தியுள்ளார்? ஏ 7, பி 13, ஏ வந்து 7, பி வந்து 13, சி 16, டி வந்து 8. தொல்காப்பியர் ஆகுபெயரை எத்தனை வகைகளாக வகைப்படுத்தியுள்ளார்? 7, 13, 16, 8. ஸோ அதுக்கடுத்து 20வது கொஸ்டின். பண்டைய தமிழகத்தில் அக்கசாலை என்பது எதனை குறிக்கும்? பண்டைய தமிழகத்தில் அக்கசாலை என்பது எதனை குறிக்கும்? அங்காடிகள் அமைந்துள்ள இடம். அங்காடிகள் அமைந்துள்ள இடம். யவனர்கள் இருக்கின்ற இடம். யவனர்கள் இருக்கின்ற இடம். நாணயங்கள் அச்சடிக்கும் இடம். நாணயங்கள் அச்சடிக்கும் இடம். அரேபியர்களின் பந்தரிடம். அரேபியர்களின் பந்தரிடம். ஸோ பண்டைய தமிழகத்தில் அக்கசாலை அப்படிங்கிறது வந்து எதை குறிக்கும்? ஸோ அதுக்கடுத்து வந்து 21வது கொஸ்டின். 21வது கொஸ்டின். ஓவிய விதானத்து உரைபெறு நித்திலத்து. ஓவிய விதானத்து உரைபெறு நித்திலத்து. இவ்வரிகள் சிலப்பதிகாரத்தின் எக்காதையில் இடம்பெற்றுள்ளது? ஓவிய விதானத்து உரைபெறு நித்திலத்து. இவ்வரிகள் சிலப்பதிகாரத்தில் எக்காதையில் இடம்பெற்றுள்ளன? அரங்கேற்று காதை. ஏ வந்து அரங்கேற்று காதை, பி வந்து நாடுகான் காதை, பி வந்து நாடுகான் காதை, சி வந்து ஊர்கான் காதை, சி வந்து ஊர்கான் காதை, டி வந்து விலாவரை காதை, டி வந்து விலாவரை காதை. 22வது கொஸ்டின். பின்வருவனவற்றுள் 2ஆம் குலோத்துங்கனால் அமைக்கப்பட்ட கோவில் எது? பின்வருவனவற்றுள் 2ஆம் குலோத்துங்கனால் அமைக்கப்பட்ட கோவில் எது? ஏ வந்து மூவர் கோவில். ஏ வந்து மூவர் கோவில். பி வந்து குரங்கநாதர் கோவில். ஏ வந்து மூவர் கோவில், பி வந்து குரங்கநாதர் கோவில், சி வந்து தாராசுவரம் கோவில். சி வந்து தாராசுவரம் கோவில், டி திரிபுவன வீரேஸ்வரம் கோயில். திரிபுவன வீரேஸ்வரம் கோயில். திரிபுவன வீரேஸ்வரம் கோயில். ஸோ பின்வருவற்றுள் 2ஆம் குலோத்துங்கனால் அமைக்கப்பட்ட கோவில். 23வது கொஸ்டின். கல்லிடை பிறந்த ஆறும் கரைபொரு குலனும் தோயும். கல்லிடை பிறந்த ஆறும். 23வது கொஸ்டின். கல்லிடை பிறந்த ஆறும் கரைபொரு குலனு தோயும். கல்லிடை பிறந்த ஆறும் கரைபொரு குலனும் தோயும். இவ்வரிகள் எந்நிலத்தின் இயல்பினை குறிக்கின்றது? கல்லிடை பிறந்த ஆறும் கரைபொரு குலனும் தோயும். இவ்வரிகள் எந்நிலத்தின் இயல்பினை குறிக்கின்றது? ஆப்ஷன் ஏ முல்லை, பி மருதம், சி பாலை, டி நெய்தல். முல்லை, மருதம், பாலை, நெய்தல். இதில் எதை பற்றி குறிக்குது அந்த பாடல் வரிகள்? கல்லிடை பிறந்த ஆறும் கரைபொரு குலனும் தோயும். 24வது கொஸ்டின். புலவர் குழந்தை யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க திருக்குறளுக்கு உரையை 25 நாட்களில் எழுதி முடித்தார்? புலவர் குழந்தை யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க திருக்குறளுக்கு உரையை 25 நாட்களில் எழுதி முடித்தார்? அறிஞர் அண்ணா. ஏ வந்து அறிஞர் அண்ணா, பி வந்து திருவிக்கா, சி வந்து தந்தை பெரியார். சி வந்து தந்தை பெரியார், டி வந்து ராபி சேதிப்பிள்ளை. ராபி சேதிப்பிள்ளை. 25வது கொஸ்டின். 25வது கொஸ்டின். புலவர் குழந்தை இயற்றிய ராவண காவியத்தில் உள்ள காண்டம் மற்றும் பாடல்களின் எண்ணிக்கை யாது? புலவர் குழந்தை இயற்றிய ராவண காவியத்தில் உள்ள காண்டம் மற்றும் பாடல்களின் எண்ணிக்கை யாது? ஏ வந்து 5 மற்றும் 3615. ஏ வந்து 5 காண்டம் மற்றும் 3615. பி வந்து 6 காண்டம் மற்றும் 3615. ஏ வந்து 5 காண்டம் மற்றும் 3615 பாடல்கள்,
பி வந்து 6 காண்டம் மற்றும் 3615 பாடல்கள், சி வந்து 5 காண்டம் மற்றும் 3200 பாடல்கள், 5 காண்டம் மற்றும் 3200 பாடல்கள், டி வந்து 5 காண்டம் மற்றும் 3100 பாடல்கள், 3100 பாடல்கள். 26வது கொஸ்டின். ஒரு சிறு இசை எனும் தொகுப்பிற்கு 2016 சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் யார்? ஒரு சிறு இசை எனும் சிறுகதை தொகுப்பிற்கு 2016 சாகித்ய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளர் யார்? ஏ ஜானகிராமன், பி நாஞ்சில் நாடன், சி வண்ணதாசன், டி ஆதவன். ஏ ஜானகிராமன், பி நாஞ்சில் நாடன், சி வண்ணதாசன், டி ஆதவன். 27வது கொஸ்டின். 27வது கொஸ்டின். திருநாதர் குன்றில் உள்ள பாறையில் புடைப்புச் சிற்பங்களாக உள்ளவை எவை? திருநாதர் குன்றில் உள்ள பாறையில் புடைப்புச் சிற்பங்களாக உள்ளவை எவை? ஏ விலங்கு உருவங்கள். ஏ வந்து விலங்கு உருவங்கள். பி தீர்த்தங்காரர் உருவங்கள். பி தீர்த்தங்காரர் உருவங்கள். சி தெய்வ உருவங்கள். சி வந்து தெய்வ உருவங்கள். டி வந்து பாவை உருவங்கள். பாவை உருவங்கள். 28வது கொஸ்டின். 28வது கொஸ்டின். அதிர புகுதல் கனா கண்டேன். அதிர புகுதல் கனா கண்டேன். யார் கனவில் யார் புகுந்தார்? யார் கனவில் யார் புகுந்தார்? இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். அதிர புகுதல் கனா கண்டேன். யார் கனவில் யார் புகுந்தார்? ஆப்ஷன் ஏ கண்ணனின் கனவில் ஆண்டாள். கண்ணனோட கனவில் ஆண்டாள். பி தோழியின் கனவில் ஆண்டாள். தோழியோட கனவில் ஆண்டாள். சி ஆண்டாளின் கனவில் தோழி. ஆண்டாளோட கனவுல வந்து தோழி. டி ஆண்டாளின் கனவில் கண்ணன். டி வந்து ஆண்டாளின் கனவில் கண்ணன். ஆக்சுவலாக கொஸ்டின் ஸ்பீடாக சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் செட்டிங்ஸில் போனீங்கன்னா ப்ளேபேக் ஸ்பீட் இருக்கும். அந்த வீடியோக்கு நேராக ப்ளேபேக் ஸ்பீட் இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் வந்து குறைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பேசுகிறது வந்து ரொம்ப மெதுவாகவே கேட்கும். இது வந்து ஸ்லோவாக தான் சொல்கிறேன், இருந்தும் இது ஸ்பீடு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஸோ அந்த ப்ளேபேக் ஸ்பீடை குறைச்சி வச்சிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப மெதுவாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 29வது கொஸ்டின். பண்டைய தமிழகத்தில் யவனப்பிரியா என்பது எதனை குறிக்கும்? பண்டைய தமிழகத்தில் யவனப்பிரியா என்பது எதனை குறிக்கும்? ஏ மிளகு, பி முத்து, சி சங்கு, டி தந்தம். யவனப்பிரியா அப்படின்னா வந்து எதை குறிக்கும்? 30வது கொஸ்டின். மாங்குடி மருதனார் 8 தொகையில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? மாங்குடி மருதனார் 8 தொகையில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? ஏ 12, பி 14, சி 13, டி 15. மாங்குடி மருதனார் 8 தொகையில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? 12, 14, 13, 15. 31வது கொஸ்டின். வலம்புரி மூழ்கிய வான்திமில் பரதவர். வலம்புரி மூழ்கிய வான்திமில் பரதவர் எனும் வரிகள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளது. வலம்புரி மூழ்கிய வான்திமில் பரதவர் எனும் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஏ புறநானூறு, பி அகநானூறு, சி பரிபாடல், டி பட்டினப்பாலை. வலம்புரி மூழ்கிய வான்திமில் பரதவர் அப்படிங்கிற அடிகள். 32வது கொஸ்டின். ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் எதற்குரியது? ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் எதுக்குரியது? மகளிர் பட்ட மேற்படிப்பு, மகளிர் பட்ட மேற்படிப்பு. பி வந்து மகளிர் மேல்நிலை கல்வி. பி வந்து மகளிர் மேல்நிலை கல்வி. சி மகளிர் உயர்நிலை கல்வி. சி வந்து மகளிர் உயர்நிலை கல்வி. டி அனைத்து நிலையிலும் மகளிர் கல்வி. ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் எதற்குரியது? மகளிர் பட்ட மேற்படிப்பு, மகளிர் மேல்நிலை கல்வி, மகளிர் உயர்நிலை கல்வி, அனைத்து நிலையிலும் மகளிர் கல்வி. 33வது கொஸ்டின். 2014 அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற மலாலா 2014 தான் வந்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றாங்க. அந்த மலாலா தன்னுடைய எந்த அகவையில் போராட்ட களத்தில் இறங்கினார்? தன்னுடைய எந்த அகவையில் போராட்ட களத்தில் இறங்கினார்? ஆப்ஷன் ஏ 11, ஆப்ஷன் ஏ 11, பி வந்து 15, சி 12,
டி வந்து 21, டி வந்து 21, 11, 15, 12, 21, 33வது கொஸ்டின் முடிஞ்சு. 34வது கொஸ்டின், தமிழ் மொழியானது புலவர்களுக்கு எதனை போன்றது என பாவேந்தர் குறிப்பிடுகிறார்? தமிழ் மொழியானது புலவர்களுக்கு எதனை போன்றது என பாவேந்தர் குறிப்பிடுகிறார்? ஏ வந்து பால், பி வந்து வானம், சி வந்து வாள், டி வந்து வேல். தமிழ் மொழியானது புலவருக்கு எதனை போன்றது என பாவேந்தர் குறிப்பிடுகிறார்? ஏ வந்து பால், பி வந்து வானம், சி வந்து வாள், டி வந்து வேல். 35வது கொஸ்டின், மாணிக்கம் எனும் இயற்பெயருடைய பெருஞ்சித்திரனார் வெளியிடாத இதழ் எது? மாணிக்கம் எனும் இயற்பெயருடைய பெருஞ்சித்திரனார் வெளியிடாத இதழ் எது? ஆப்ஷன் ஏ தென்மொழி, ஏ வந்து தென்மொழி, பி வந்து தமிழினம், ஏ வந்து தென்மொழி, பி வந்து தமிழினம், சி தமிழ் சிட்டு, சி வந்து தமிழ் சிட்டு, டி தமிழ் நிலம், டி வந்து தமிழ் நிலம். மாணிக்கம் எனும் இயற்பெயருடைய பெருஞ்சித்திரனார் வெளியிடாத இதழ் தென்மொழி, தமிழினம், தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். 36வது கொஸ்டின், பின் வருவனவற்றுள் வலஞ்சுழி எழுத்து அல்லாத ஒன்றை கண்டறி. பின் வருவனவற்றுள் வலஞ்சுழி எழுத்து அல்லாத ஒன்றை கண்டறி. வலஞ்சுழி எழுத்து இல்லாதது. ஏ வந்து ஏ, ஆக்சுவலாக வந்து ஏ ஏ ஏ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த உயிரெழுத்தில் வர்ற ஏ. அப்புறம் வந்து நா, 3 சுழி நா, பி வந்து 3 சுழி நா, சி வந்து ஓ, ஓ ஓல ஓ, ஓ தான் ஃபஸ்ட்டு வந்து ஏ. ஆப்ஷன் ஏ வந்து ஏ, பி வந்து 3 சுழி நா, சி வந்து ஓ, டி வந்து டா, டி வந்து டா. ஸோ பின்வருவனவற்றுள் வலஞ்சுழி எழுத்து அல்லாத ஒன்று. 36வது கொஸ்டின். 37வது கொஸ்டின், தமிழ்நாடு எனும் சொல் முதன் முதலில் கூறப்பட்ட இலக்கியம் எது? தமிழ்நாடு எனும் சொல் முதன் முதலில் கூறப்பட்ட இலக்கியம் எது? சிலப்பதிகாரம், அப்பர் தேவாரம், ஏ வந்து சிலப்பதிகாரம், பி வந்து அப்பர் தேவாரம், சி வந்து தொல்காப்பியம், டி வந்து சுந்தரர் தேவாரம், டி வந்து சுந்தரர் தேவாரம். 38வது கொஸ்டின். 38வது கொஸ்டின், சப்பாத்தி கல்லியின் தாவர இலைப்பெயரை கண்டறிக. சப்பாத்தி கல்லியோட தாவர இலை பெயரை கண்டறிக. தாவர, அதாவது சப்பாத்தி கல்லியோட அந்த இலைக்கு என்ன பெயர்? ஸோ சப்பாத்தி கல்லியோட தாவர இலை பெயர். ஏ வந்து தாள், ஏ வந்து தாள், பி வந்து தலை, பி வந்து தலை, சி வந்து மடல். சப்பாத்தி கல்லியோட தாவர இலை பெயர் ஏ வந்து தாள், பி வந்து தலை, சி வந்து மடல், டி வந்து தோகை, டி வந்து தோகை. ஸோ சப்பாத்தி கல்லியோட எது தாவர இலை பெயர்? 39வது கொஸ்டின். 39வது கொஸ்டின், மா எனும் சொல்லின் பொருள் யாது? மா எனும் சொல்லின் பொருள் யாது? ஏ வந்து மாடம், ஏ வந்து மாடம், பி வந்து வானம், பி வந்து வானம், சி வந்து விலங்கு, சி விலங்கு, டி வந்து தொன்மை, டி தொன்மை. 40வது கொஸ்டின், பின் வருவனவற்றுள் வல்லின உயிர்மை எழுத்தில் தொடங்கி 4 மாத்திரை அளவு கொண்ட சொல்லை கண்டறிக. பின் வருவனவற்றுள் வல்லின உயிர்மை எழுத்தை தொடங்கி 4 மாத்திரை அளவு கொண்ட சொல்லை கண்டறிக. இந்த 4 ஆப்ஷனுமே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அப்போ தான் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ எழுதி வச்சுட்டு அதில் கண்டுபிடிங்க. ஓகே, பின் வருவனவற்றுள் என்னன்னா பின்னாடி இருக்கிற ஆப்ஷனில் வல்லின உயிர்மை எழுத்து, வல்லின உயிர்மை எழுத்தில் தொடங்கி, வல்லினம்னா தெரியும் கசர தபர, வல்லின உயிர்மை எழுத்தில் தொடங்கி 4 மாத்திரை அளவு கொண்ட சொல். எத்தனை மாத்திரைனா 4 மாத்திரை அளவு கொண்ட சொல். ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம், ஆப்ஷன் ஏ வந்து தொல்காப்பியம், பி வந்து 12, பி வந்து 12, சி வந்து பாவேந்தர், சி வந்து பாவேந்தர், டி வந்து செந்தமிழ், டி வந்து செந்தமிழ். 41வது கொஸ்டின். இந்த 4மே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுட்டு அதில் எது 4 மாத்திரை அப்படின்னு பார்த்து போடுங்க. 41வது கொஸ்டின், நாமநீர் வேலி உலகிற்கு அவனளி போல். நாமநீர் வேலி உலகிற்கு அவனளி போல். இவ்வரிகளில் நாமநீர் எனும் சொல்லின் பொருள் யாது? நாமநீர் வேலி உலகிற்கு அவனளி போல். இவ்வரிகளில் நாமநீர் எனும் சொல்லின் பொருள் யாது? ஏ வந்து ஆழி சக்கரம், பி வந்து மழை நீர், ஏ வந்து ஆழி சக்கரம், பி வந்து மழை நீர், சி வந்து கருணை, சி வந்து கருணை, டி வந்து அச்சம் தரும் கடல், டி வந்து அச்சம் தரும் கடல். 42வது கொஸ்டின். 42வது கொஸ்டின்,
மாடங்கள் என்பதன் பொருள் யாது? மாடங்கள் என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் ஏ வந்து அடுக்குகள். ஏ வந்து அடுக்குகள். பி வந்து கூரை. ஏ வந்து அடுக்குகள். பி வந்து கூரை. சி வந்து சாளரம். மாடங்கள் அப்படின்னா என்ன மீனிங்? ஏ வந்து அடுக்குகள். பி வந்து கூரை. சி வந்து சாளரம். டி வந்து வாயில். டி வந்து வாயில். 43வது கொஸ்டின். 43வது கொஸ்டின். உலக சிட்டுக்குருவி நாள் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? உலக சிட்டுக்குருவி நாள் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? உலக சிட்டுக்குருவி நாள் ஏப்ரல் 20, ஏப்ரல் 20, மார்ச் 20, ஏப்ரல் 18, மார்ச் 18. ஏப்ரல் 20, மார்ச் 20, ஏப்ரல் 18, மார்ச் 18. ஸோ 44வது கொஸ்டின். எர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதிய கிழவனும் கடலும், எர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதிய கிழவனும் கடலும் என்ற நூல் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? எர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதிய கிழவனும் கடலும் எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றது? ஆப்ஷன் ஏ 1952, 1952. பி வந்து 1950. சி வந்து 1954. டி வந்து 1960. டி வந்து 1960. 45வது கொஸ்டின். 45வது கொஸ்டின். 2016 நடந்த ஒலிம்பிக்கில், அந்த மாற்றுத்திறனாளிக்கான ஒலிம்பிக்கில் மாரியப்பன் எப்பிரிவில் தங்கப்பதக்கம் பெற்றார்? 2016 நடந்த ஒலிம்பிக்கில் மாரியப்பன் எப்பிரிவில் தங்கப்பதக்கம் பெற்றார்? ஏ வந்து துப்பாக்கி சுடுதல். பி நீளம் தாண்டுதல். சி உயரம் தாண்டுதல். டி வந்து ஓட்டப்பந்தயம். டி வந்து ஓட்டப்பந்தயம். 46வது கொஸ்டின். 46வது கொஸ்டின். தேசிய அறிவியல் நாள் என்று கொண்டாடப்படுகிறது? தேசிய அறிவியல் நாள் என்று கொண்டாடப்படுகிறது? செப்டம்பர் 28. ஆப்ஷன் ஏ வந்து செப்டம்பர் 28. ஆப்ஷன் பி வந்து ஆகஸ்ட் 26. பி வந்து ஆகஸ்ட் 26. சி வந்து பிப்ரவரி 28. சி வந்து பிப்ரவரி 28. டி வந்து ஆகஸ்ட் 28. தேசிய அறிவியல் நாள் என்னைக்கு கொண்டாடப்படுகிறது? 47வது கொஸ்டின். மொழிக்கு இறுதியில் வரும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை யாது? மொழிக்கு இறுதி, அதாவது மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு படிச்சிருப்போம். ஸோ அந்த மொழி இறுதி எழுத்துக்கள், மொழியில் இறுதியில் வரும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை யாது? ஆப்ஷன் ஏ 7. பி வந்து 10. சி வந்து 11. டி வந்து 8. மொழிக்கு இறுதியில் வரும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை 7, 10, 11, 8. 48வது கொஸ்டின். சோபியோ எனும் ரோபோவிற்கு புதுமைகளின் வெற்றியாளர் என எந்த அமைப்பு பட்டம் வழங்கியது? சோபியோ எனும் ரோபோவிற்கு புதுமைகளின் வெற்றியாளர் என எந்த அமைப்பு பட்டம் வழங்கியது? ஸோ இது ஈஸியான கொஸ்டின் தான், இதுக்கு தெரியும், அதனால் ஆப்ஷன் வேணாம். 49வது கொஸ்டின். அந்த சோபியாவுக்கு புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்னு வந்து எந்த அமைப்பு பட்டம் வழங்கிச்சு? அதை எழுதிக்கோங்க. 49வது கொஸ்டின். வா வரிசையில் உள்ள டேஸ் எழுத்துக்கள் சொல்லின் முதல் வரும். வா அப்படின்னு வந்து வா வரிசையில் உள்ள, அதாவது நம்ம வா வா வி வி அந்த இதில் வந்து உள்ள அந்த வா வரிசையில் உள்ள எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதல் வரும்? எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதல் வரும்? ஆப்ஷன் ஏ 6 எழுத்துக்கள். பி வந்து 9. சி வந்து 7. டி வந்து 10. என்ன கொஸ்டின்னா வா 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 வி வி அந்த அந்த இதில் அந்த வா வரிசையில் உள்ள எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதல் வரும்? சொல்லின் முதல் வரும். ஆப்ஷன் ஏ 6 எழுத்துக்கள். பி வந்து 9 எழுத்துக்கள். சி வந்து 7 எழுத்துக்கள். டி வந்து 10 எழுத்துக்கள். ஸோ அதுக்கடுத்து 50வது கொஸ்டின். 2000 ஆண்டு எங்கு காமராசருக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டது? 2000 அந்த 2000 வருஷத்தில் காமராசருக்கு எங்கு மணிமண்டபம் கட்டப்பட்டது? ஸோ இதுவுமே ஈஸியான கொஸ்டின் தான். எங்கு மணிமண்டபம் கட்டினதுன்னு இதுக்கு வந்து எழுதிக்கோங்க. ஆப்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஸோ இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணவங்க இதுக்கான ஆன்சருக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஆன்சர் மட்டும் போட்டுட்டு ஸோ அதை வச்சு கரெக்ஷன் பண்ணுங்க. கரெக்ஷன் பண்ணிட்டு உங்கள் மார்க் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து கீழே தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி டெஸ்ட் இருக்குது அப்படின்னு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டெஸ்ட் ஷெடியூல் வந்து கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவோம், டிலே ஆகாது. பிடிச்சிருந்துட்டா வந்து ஷேர் பண்ணுங்கள், மேக்ஸிமம் வந்து லைக் பண்ணுங்கள். நிறையா ஆன்சருக்கு வந்து கீழே கொடுத்துருக்கு, எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.